இரவு 4 மணி. பழைய தோட்டம் மெல்லிய காற்று வீசுது. நிலா ஒளியில் தோட்டம் முழுக்க நிழல்கள் ஆடுது. அரவு கருப்பு ஜாக்கெட்டுடனே கையில் ஒரு சிறிய விளக்கு பிடிச்சு நடக்கிறான். விளக்கின் ஒளி மண்பாதையில் மிதமிஞ்சும் மாதிரி ஊசலாடுது. மெதுவா சொல்லுறான், எப்போலாவதா இதை வாங்கணும் என்று நினைச்சேன், இன்றுதான் வந்ததேன். பல்லன் அருகே ஒரு மங்கலான உருவம், ஒரு பல்லன் மாதிரி கட்டியிருக்கிற கட்டுமானம். அதருகே ஒரு துணி சாய்ந்திருக்கு. காற்று அதை சிறிது தூக்குது. அரவ் தடுக்கி துக்கி அருகே போகிறான். விளக்கை தூக்கி ஒளி பாய்ச்சுகிறான். துணி கீழே ஏதோ படபடப்பு. அவன் மெதுவா துணியை தூக்குறான். க்ளோஸ் அப். ஒரு மரண உடல். முகம் அமைதியா இருந்தாலும் கண்கள் சிறிது திறந்திருக்கு. வாங்கணும். அரவ் திடீர்னு திரும்பி பார்க்கிறான். யாருமில்லை. விளக்கின் ஒளி துடிக்குது. காற்று சத்தம் பெருசா. அவன் மூச்சு நிறுத்திக்கிட்டு உடலை நோக்குறான். அந்த முகம் சிறிது மாறிய மாதிரி தோணுது. மதுவுவின் நினைவுகள் அரவின் கண்முன் பழைய காட்சிகள் தோன்றது. அதே தோட்டம். மதுவு என்ற பெண் நகைச்சுவையா மலர்களை பறிக்கிறாள். அவள் சிரிப்பு முழு தோட்டத்தையும் ஒளிர வைக்குது. இங்க என் வாழ்க்கை, என் கனவுகளும் புதாச்சு வச்சாங்க என்ற குரல் அவன் காதில் ஒலிக்குது. உடல் உயிர்ப்பது மண் தள்ளது. உடல் மெதுவா அசைவு. அரவ் பின் போக முயற்சிக்கிறான். ஆனா கால் நிலத்திலே ஒட்டிக்கிட்டது. மெதுவா எழுந்து அவனிடம் சொல்றாள், நீ என் கதையே கேட்கணும். விளக்கின் ஒளி சுழல்கிறது. அந்த பெண்ணின் முகம் அரவின் முகத்தோடு சின்ன தூரம். பேயின் குரல், தோட்டத்தின் மாற்றம். அவள் பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் தோட்டம் உயிர் பெற்ற மாதிரி. செடிகள் துள்ளுது, காற்று மனம் மாறுது, ஒலிகள் அதிருது. மதுவு தன் கதை சொல்ல ஆரம்பிக்கிறாள். காதல், துரோகம், மரணம். அவளின் குரல் மாறி மாறி, சில நேரம் அழுகையும் சில நேரம் சிரிப்பும். அரவ் காது கொடுக்கிறான். அவன் கண்களில் நீர். அவள் ஒவ்வொரு நினைவையும் உள்வாங்குகிறான். மதுவு, நமக்கு பேர யாரும் சொல்லல. நீ மட்டும் சொல்லுவியா? சொல்றேன், மறக்க மாட்டேன். கடைசி இரவு. மழை வருது. தோட்டம் முழுக்க நனைந்த நிலம். மதுவு அவனிடம் வந்தே சொல்றாள், இன்று நான் போகணும், என்னை விடு. அவன் கையை அவன் கையில் பிடிக்கிறாள். அந்த மடியில் ஒளிப்பட்டு மெல்ல மங்குது. அவள் முகம் மெதுவா மறையுது. நீ என் கதையை சொல்லு. சில நாட்களுக்குப் பிறகு அதே தோட்டம். பல்லன் அங்கேதான். அரவ் வந்து ஒரு மலர் வைக்கிறான். காற்று வீசுது. ஒளியில் ஒரு நிழல் போல மதுவுவின் உருவம் தோன்றுது. அவன் சிரிக்கிறாள். அதே தோட்டம்.